கேரளாவில் பூவார்னு ஒரு டவுனில் இருக்கோம். அதில் ஓடிட்டுருக்க நதி தான் நேமர். அந்த நதியில் தான் நம்ம இப்போ போயிட்டுருக்கோம். வெல்கம் பேக் டு அவர் சேனல். ஹாய் பாண்டாஸ். நம்ம இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட் டைம் நான் லைவ் வாய்ஸ் பண்ண முடியல கைஸ், அதனால் மன்னிச்சுக்கோங்க. இந்த ரெக்கார்ட் வாய்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சரி, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இப்போ என்னென்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம இப்போ கேரளாவில் பூவார் ஒரு டவுனில் நெய்மர்னு ஒரு நதியில் போயிட்டுருக்கோம். அதாவது ரிவர். இந்த ரிவருக்கு மேலே நம்ம இப்போ பிரிட்ஜு பார்க்குறோம்ல, இது மேலே ஒரு பிரிட்ஜு, அது ரெண்டு வியூவும் கனெக்ட் பண்ணுற மாதிரி. இதுக்கு ஷிப்ஸும் நம்மளுக்கு இது கொடுக்குறாங்க. இந்த மாதிரி போட்டும் ஸ்டீம் போட்டும் ஸ்பீட் போட்டும் நம்மளுக்கு இந்த மாதிரி ப்ரொவைட் பண்ணுறாங்க. அதோட டீட்டெயில்ஸ்லாம் நான் லேட்டராக சொல்கிறேன். இந்த சுற்றி உள்ள இயற்கையை பாருங்கள் கைஸ், ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆக்சுவலாக ரியலாக என்ஜாய் பண்ணேன் கைஸ். நான் போக அந்த வீடியோ பாருங்கள், ரொம்ப அழகாக இருந்துச்சு கைஸ். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். என் வாய்ஸ் எப்படி இருக்குதுன்னு தெரில கைஸ், ஏன்னா ஃபஸ்ட் டைம் நான் ட்ரை பண்ணுறேன். இதுக்கப்புறம் நான் டேரெக்டாக பேசுகிறதுக்கு ட்ரை பண்ணுறேன் கைஸ். வாய்ஸ் ஓவர்னு இல்லாமல் டேரெக்டாக உங்கள்கிட்ட லைவாக பேசுகிற மாதிரி ட்ரை பண்ணுறேன் கைஸ். அப்போ தான் நல்லா ராவ் அண்ட் ரியல் கண்டென்ட்டாக இருக்கும். நான் சுற்றி நடுவில் அந்த ரிவர் போகுது கைஸ். ரெண்டு சைடும் சுற்றி இயற்கை காட்சிங்க கைஸ். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு பார்க்கவும். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதுவும் இந்த போட்டில் நடுவில் போகிறதுக்கு ஜாலியாக இருந்துச்சு. ஆக்சுவலாக என்னென்னா, போகும்போச்சில் நான் எக்ஸ்பெக்டேஷன் பண்ணல கைஸ், நான் இந்த மாதிரி போட்டில் போகிறேன்ட்டு. அதுக்கப்புறம் திடீர்னு பிளான் சேஞ்ச் பண்ணி போட்டில் போனேன் கைஸ். ஓகே, நம்ம போகலாம். ஆக்சுவலாக நான் நிறையா வீடியோ நீங்கள் போயிட்டுருக்கோம்ச்சு, நிறையா சர்ப்ரைசஸ் இருக்குது. இங்கே கேரளாவில் இப்படி ஒரு இடம்லாம் இருக்கான்னு நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க கைஸ். நான் கீழே வேணால் லொக்கேஷன், நான் என்னோடய லொக்கேஷன் லிங்க் அனுப்புகிறேன் கைஸ். நான் இருக்கிற அந்த பூவாரோட போட் ரைடோட லிங்க் அனுப்புகிறேன் கைஸ். பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணுங்க கைஸ். நான் என்னோடய பர்சனலாக உங்களை ரெக்கமெண்ட் பண்ணுறேன் கைஸ். நல்லா இருந்துச்சு. சரி கைஸ், இப்போ நம்ம ப்ரைஸ்க்கு வரேன். எனக்கு கிட்டத்தட்ட நாங்கள் 5 பேர் போயிருந்தோம் கைஸ். எங்களுக்கு 1600 சார்ஜ் பண்ணாங்க கைஸ். ஆனால் ஒவ்வொரு போட் கம்பெனியும் ஒவ்வொரு சார்ஜஸ் இது பண்ணுவாங்க கைஸ். எக்ஸாம்பிள் சிலவங்க 2000, சிலவங்க 3000 அந்த மாதிரி கேட்பாங்க கைஸ். எங்களுக்கு ஒரு ட்ராவல் பேக்கேஜாக ஒரு 1600க்கு தந்தாங்க கைஸ். 5 பேருக்கு. நிறையா டூரிஸ்ட் வந்திருந்தாங்க கைஸ். நல்லா இருந்துச்சு. நீங்கள் வீடியோ சுற்றி பாருங்கள், ரொம்ப அழகாக இருந்துச்சு. நான் ஆக்சுவலாக வீடியோ இப்படி எடுத்துட்டேன் கைஸ். ஓகே, நம்ம இப்போ முக்கியமான ஒரு ஸ்பாட்டுக்கு போகிறோம் கைஸ். சரி, நான் சைலண்ட்டாக இருக்கிறேன், நீங்கள் ரசிங்க கைஸ். சார், நாங்கள் போகிற வழியில் ஒரு இளநீர் கடை, ஃப்ளோட்டிங் மார்க்கெட்டை நான் மலேசியா சிங்கப்பூர்லலாம் நான் கேள்விப்பட்டிருக்கேன் கைஸ். அந்த மாதிரி இங்கேயும் போட்டில் இளநீரும் இதுவும் விற்றுட்ருந்தாங்க கைஸ். அது எனக்கு டிஃப்ரெண்ட்டாக ஃபீல் ஆகிருந்துச்சு. இந்த மாதிரி நான் இப்போ தான் கைஸ் மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட் கைஸ், சுற்றி 2 சைடுமே மேங்க்ரூவ் ட்ரீஸ் இருந்துச்சு கைஸ். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு கைஸ். நான் போகும்போது எனக்கு ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ், ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி நான் இந்த மாதிரி போனதில்லை, அதனால் எனக்கு கொஞ்சம் டிஃபராக இருந்துச்சு. அதுவும் கேரளாவில் இந்த மாதிரி ஒரு இடம் நான் எதிர்பார்க்கவே இல்லை கைஸ். செம்ம த்ரில்லிங்காகவும் இருந்துச்சு, செம்மையாக எக்ஸைட்டிங்காகவும் இருந்துச்சு கைஸ். பாருங்கள், நம்ம போகிற வழியிலலாம் அந்த ஃப்ளோட்டிங் போட்டில் இளநீர் விற்றுட்ருந்தாங்க கைஸ், கோகோனட். நான் செம்மையாக என்ஜாய் பண்ணேன் கைஸ். நான் வர வீடியோஸ்லாம் கண்டிப்பாக பாருங்கள். என்னால் கன்சிஸ்டண்ட்டாக வீடியோ போட முடியல, நான் இதுக்கப்புறம் கண்டிப்பாக கன்சிஸ்டண்ட்டாக வீடியோ போடுறேன். இதுக்கப்புறம் டெஃபினட்டாக அந்த கேரளா சீரியஸ் முடிஞ்சோடனே பிலிப்பைன் சீரியஸ் நான் ஏற்கனவே இது பண்ணியிருந்தேன். கண்டிப்பாக அதை பிலிப்பைன் சீரியஸ் உங்களுக்கு ஆரம்பிச்சிருங்க கைஸ். அதை பார்த்து
சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்ன சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சப்போஸ் இந்த வாய்ஸ் என்னோடய இது பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். இல்லை என் வாய்ஸ் இல்லை சரியில்லைன்னா கமெண்ட் பண்ணுங்கள் கைஸ். நான் அதை திருத்திக்கிறேன். ஏதாவது நான் பேசுகிறது ஏதாவது தப்பாக இருந்துச்சுன்னா நான் என்னை திருத்திக்கிறேன் கைஸ். நீங்கள் வந்து என் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நான் அதை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக்க ட்ரை பண்ணுறேன் கைஸ். சரி, நீங்கள் ஃபுல்லாக அந்த வீடியோ பார்க்கணுன்னு தான் நான் இது பண்ணேன். ஆக்சுவலாக அது வந்து ஒரு லாங் டைம் வீடியோ. நான் வந்து 3 பார்ட்டாக 3 எபிசோடாக போடுறேன் கைஸ். நீங்கள் வந்து பாருங்கள் கைஸ். பாருங்கள் கைஸ், 2 சைடுமே ஃபுல்லாக மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட் தான் கைஸ். எதிரே பார்க்கல கைஸ். அவ்வளோ அழகாக இருந்துச்சு கைஸ். இயற்கையில் நான் ரொம்ப ரசித்து இந்த மாதிரி த்ரில்லிங்காக நல்லா ஜாலியாக அந்த ஜங்குள்குள்ளே செம்மையாக இருந்துச்சு கைஸ். ஆக்சுவலாக சின்ன பசங்களாம் நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க கைஸ். வீடியோட கிளாரிட்டி உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள் கைஸ். எனக்கு அந்தளவுக்கு தெரில. இதுக்கப்புறம் நான் அந்த இதெல்லாம் நான் மாற்றிக்கிறேன், திருத்திக்கிறேன். நீங்கள் எதாவது நான் தப்பு இருந்துச்சுன்னா அதை நீங்கள் என்கிட்ட சொல்லுங்கள், நான் திருத்திக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக நான் நல்லா வீடியோஸ் கொடுக்குறதுக்கு ட்ரை பண்ணுறேன் கைஸ். ஆக்சுவலாக வரமுச்சில் நிறைய போட்டு முன்னாடி கிராஸ் பண்ணி போனாங்க கைஸ். இங்கே பாருங்கள், இப்போ கூட ஒரு ஃபேமிலி வராங்க. அவங்களாம் நிறைய பேர் கோக்னட் பை பண்ணியிருந்தாங்க. நாங்கள் வந்து இதுக்கப்புறம் ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது அடுத்த எபிசோடில், அதை பாருங்கள். இந்த எபிசோட் முடிஞ்சால் அதுக்கு மேபி கண்டினியூ ஆகும். அந்த அடுத்த எபிசோடையும் பாருங்கள். அதில் வந்து நான் வந்து நாங்கள் என்னெல்லாம் இது பண்ணோம், பை பண்ணோம், அதெல்லாம் கண்டிப்பாக நான் சொல்கிறேன். அந்த இடத்துல அது உங்களுக்கு கொஞ்சம் டிஃபராக இருக்கும். அதுவும் இந்தியாவில் கேரளாவில் இந்த மாதிரி ஒரு இடமா, இந்த மாதிரி கேட்பீங்க. கண்டிப்பாக நான் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் லொக்கேஷன் ஷேர் பண்ணுறேன் கைஸ். நீங்கள் கண்டிப்பாக போய் பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். ஆக்சுவலாக நான் வந்து தப்பாக வீடியோ எடுத்தனால தான் கைஸ் நான் 2 சைடும். ஸோ இதுக்கப்புறம் கொஞ்சம் இதான பிறகு நான் வீடியோ ஃபுல் கிளாரிட்டியாக எடுத்தேன் கைஸ். அது கொஞ்சம் தப்பாயிடுச்சு. அடுத்த வாட்டிலேருந்து இந்த மிஸ்டேக் நடக்காமல் பார்த்துக்கிறேன் கைஸ். பாருங்கள் கைஸ், இவ்வளோ தண்ணி கிளியராக இல்லை கைஸ். ஆனால் நல்லா லைட் ரிஃப்ளெக்ஷனில் நல்லா அழகாக இருந்துச்சு கைஸ். ரொம்ப அழகாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பர்சனலாக எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி கைஸ் அந்த இடம். போட் சவாரி, அந்த போட்டில் நான் போயிட்டு இருந்ததெல்லாம் எனக்கு இட்ஸ் மைண்ட் ப்ளோயிங் கைஸ். அடுத்து இன்னொன்று உங்கள்கிட்ட கேட்கணும் கைஸ். உங்களை நான் எப்படி கூப்பிட்லான்னு நான் இது பண்ணலான்னு கைஸ். நான் இன்ட்ரோவில் ஹாய் பாண்டா சொல்லலாமா, இல்லை ஹாய் கைஸ், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எனிதிங் கைஸ். நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்சத எனக்கு கமெண்ட்டில் போடுங்க கைஸ். இதேமாரி வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள் கைஸ். கொஞ்சம் இது நம்ம இந்த மாதிரி கண்டென்ட் இப்போ நியூ க்ரியேட்டர் நம்மளை பற்றி தெரிஞ்சு வெளியே உள்ளவங்கலாம் நம்மளை புதுசாக பார்க்குறவங்க நம்மளை சேனலில் பார்க்க வைங்க கைஸ். சரி, நான் இந்த வாட்டி கரெக்டாக பேசுகிறானே தெரில கைஸ். என்னை மன்னிச்சிக்கோங்க. இந்த வீடியோவில் ஏதாவது நான் தப்பாக இது சொல்லியிருந்தேன்னா. ஓகே கைஸ், நீங்கள் வீடியோவை பாருங்கள். வாவ், ஜஸ்ட் ஆசம் கைஸ். சொன்ன மாதிரியே கைஸ், இதை அப்படியே இந்த வீடியோட எண்டில் நீங்கள் அந்த வீடியோவை பற்றி புரிஞ்சுக்குவீங்க கைஸ். இந்த வீடியோட எண்டில் என்ன நடக்குது, அந்த எண்டில் இந்த லேக்கோட எண்டு எங்கன்னு நீங்கள் பார்ப்பீங்க கைஸ். ரியலாக சூப்பராக இருக்கும். பார்த்து என்ஜாய் பண்ணுங்க கைஸ். நேச்சரோட அழகு அவ்வளோ அழகாக இருந்துச்சு கைஸ். இந்த வியூ எப்படி இருக்குது கைஸ், கமெண்ட் பண்ணுங்கள் கைஸ். ஒரு மாதிரி நல்ல க்ரீனிஷான இடம் கைஸ். அவ்வளோ அழகாக இருந்துச்சு. சூப்பராக அந்த
வாட்டருக்கும் அந்த சுற்றியுள்ள தென்னை மரங்களுக்கும் மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட்டுக்கும் அவ்வளோ அழகாக இருந்துச்சு கைஸ். அதுவும் நான் வரமச்சில் நிறைய போட் அதே நிறைய பிக்கு யூனிக்கான பிக்ஸ்லாம் நிறைய எடுத்திருந்தேன் கைஸ். அதெல்லாம் உங்களுக்கு அனுப்புகிறேன், வீடியோவில் அட்டாச் பண்ணுறேன் கைஸ். ஃபைனல் டெஸ்டினேஷனை நோக்கி போயிட்டுருக்கோம் கைஸ். ஓகே, நம்ம அப்படியே அடுத்த வீடியோ எபிசோட் 2ல் நம்ம அந்த ப்ளாகை அப்படியே கண்டினியூ பண்ணலாம் கைஸ். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே நீங்கள் உடனே சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டாம் கைஸ். நம்மளோட கண்டென்ட் பிடிச்சிருந்தா மட்டும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் கைஸ். லைக் பண்ணால் தான் நிறைய பேருக்கு காமிக்கும் கைஸ். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் கைஸ். ஓகே கைஸ், அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். இந்த வீடியோ முடிஞ்சோடனே அப்படியே அடுத்த வீடியோ கண்டினியூ ஆகும் கைஸ். அது அடுத்த எபிசோடாக நான் போடுறேன், கண்டிப்பாக பாருங்கள்.